ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். வெல்கம் டு ஹாப்பி டைம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மேக்ஸிமம் யாரும் கேள்விப்படாத அறுசுவை இலை குழம்பு பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களால் முடிஞ்ச பயனுள்ள தகவல்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். அறுசுவை இலை குழம்பு அப்படிங்கிறது இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உப்பு, காரம், கசப்பு இந்த எல்லா சுவைகளுமே இந்த குழம்புல இருக்குங்க. ஸோ மாதம் ஒரு முறை இந்த குழம்பை நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகள் எல்லாமே நீக்கிட்டு நம்ம உடம்பை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம மாதம் ஒரு முறை இந்த குழம்பை செஞ்சு சாப்பிட்லாங்க. ஸோ இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. புதினா கீரை ஒரு கப் எடுத்துக்கலாம். துளசி ஒரு 1/2 கப் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கப் எடுத்துக்கலாம். முடக்கத்தான் கீரை ஒரு கப் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு கப் எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி இலை ஒரு 4லேருந்து 5 எடுத்துக்கலாங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிற இந்த கீரைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் உள்ள கீரைகள் தான். நம்ம உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இந்த கீரைகள் எல்லாத்துலேயுமே நமக்கு இருக்குது. இந்த கீரையோட அளவு பார்த்திங்கன்னா நான் 2 பேர்லேருந்து 3 பேர் வரைக்கும் சாப்பிட்றதுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ 4-5 பேர்னால் கீரையோட அளவு அதிகப்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு வறுத்து அரைக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் வெந்தயம், 10 பூண்டு பல், 1 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் எள்ளு, சீரகம் 1 டீஸ்பூன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டு அரைச்சிக்கலாம். வறுக்கிறதுக்கு மண் சட்டி எடுத்துக்கலாம். மண் சட்டி ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இதில் நம்ம எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் இதை எல்லாத்தையும் போட்டுட்டேன். லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக வரும்போது நம்ம வறுத்து ஆஃப் பண்ணிடலாம். நான் எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கிறேன். எல்லாம் பொன்னிறமாக வறுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப நேரம் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது ரொம்ப ஈஸி தான். நம்ம எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு 20 மினிட்ஸில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம் இந்த குழம்பு ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நான் வறுத்துட்டேன். இப்போ ஆற வச்சுக்கலாம் ஒரு சைடு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன் காரத்துக்காக. எல்லா கீரையும் நான் ஒன்றா போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதே சட்டியில் நம்ம 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எல்லா கீரையும் நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். ஹீட்டான அந்த பேனில் போட்டு கீரையெல்லாம் வதக்கிக்கலாம் நல்லா. ஸோ இப்போ இந்த எல்லா கீரையும் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வதக்கிக்கலாம். ஸோ இதில் எல்லா கீரைகள்லையுமே அதிக அளவு சத்துக்கள் இருக்குது. இந்த முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா முடக்கை நீக்கும் முடக்கத்தான்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய மூட்டில் இருக்கிற எலும்புகளுக்கு நல்லா வலுவை தரக்கூடியது. நாங்கள் முடக்கத்தான் கீரை தோசை கூட எங்களோட வீடியோவில் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு 2 மினிட்ஸ் இன்னும் இருந்தால் போதும். ஸோ இப்போ எல்லா கீரையும் நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம இப்போ ஆற வச்சிடலாம். ஸோ இப்போ வறுத்த கீரையோட நம்ம வணக்கின அந்த தனியா, மிளகு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு குழம்புக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் 1 கப்பு, உரித்து வச்ச பூண்டு 1 கப் எடுத்துக்கலாம். தக்காளி 2லேருந்து 3 தக்காளி வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாங்க. புளி கொஞ்சமாக தேவையான அளவு ஊற வச்சுக்கலாம். குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு 3 டீஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு 1 டீஸ்பூனு, சீரகம் 1 டீஸ்பூனு, வெந்தயம் 1 டீஸ்பூன் நம்ம இப்போ பேனில் போட்டுக்கலாம். நான் இப்போ சொன்ன எல்லா பொருட்களையும் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, சீரகம், வெந்தயம் 3ஐயும் நான் இப்போ போட்டுட்டேன். இதோட சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பூண்டும் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம புளி நல்லா கரைச்சி கெட்டியாக ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ புளி நல்லா கொதிச்சிடுச்சு. கீரையை ஆட் பண்ணிடலாம். சரி, இப்போ நம்ம எல்லாத்தையும் இதை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம நிறுத்திடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம நல்லா வணக்கியிருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் வெல்லம் வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இது ஒரு 2 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சூப்பரான அறுசுவை இலை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த குழம்பு நம்ம இட்லி, தோசை, அடை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வின்டர் சீசன் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு கோல்ட் அண்ட் காஃப்லாம் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே இந்த குழம்பு எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு ரிலீஃபாகவும் இருக்கும் இந்த குழம்பு. அது மட்டும் இல்லாமல் இதில் போட்டிருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது அப்படிங்கிறதுனால ஸோ மாதம் ஒரு தடவை நம்ம இந்த குழம்பு சாப்பிடும் பொழுது நம்மளுடைய பாடி நல்லா ஷைனிங்காகவே இருக்கும். முகம் பொலிவு பெறுறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக வாழை இலையை பயன்படுத்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.